திஸ் கொஸ்டின் இஸ் அ டான்செட் 2013 கொஸ்டின். இது வந்து குவான்ட் செக்ஷன்ல வந்தது. கொஸ்டின் நம்பர் 46 ஆஃப் த டான்செட் 2013 பேப்பர். எந்த டாபிக்ல இருந்து வந்திருக்குன்னா, பெர்முடேஷன் காம்பினேஷன் டாபிக்ல இருந்து வந்திருக்கு. திஸ் டாபிக் இஸ் யூஷுவலி கன்சிடர்ட் டிஃபிகல்ட் டாபிக். ஸோ வி லுக் அட் திஸ் கொஸ்டின். ஸோ கிளாசிஃபைட் திஸ் கொஸ்டின் இஸ் அ ஹார்ட் கொஸ்டின். ரைட், கொஸ்டின் ரீட்ஸ் அஸ் ஃபாலோஸ். இன் ஹவு மெனி வேஸ் கேன் த லெட்டர்ஸ் ஆஃப் த வேர்ட் பியூட்டி, ரைட், இந்த இதுதான் வேர்ட் பியூட்டிங்கிற வேர்டை, be rearranged such that the vowels appear always appear together, right? So the beauty ingra word ethana vedathula reorder panna mudiyum, keeping one constraint in mind, which is adula irukra vowels ella vandu eppovume seindhu varanum the reordering pannadukaprom. How many such reorderings are possible is what this question is about. ella question ku anju answer choice irukum, idukkum these are the five answer choices. usually indha mari kelvikkala vandu answer choice la irundhu poradala konja kashtam. we will understand the basics, solve, and then let's check out which answer choice actually fits or is closest to what we have got, and then mark that, right? So what I'm going to do is I'm going to break solving this question into two parts. First part la enna panna porena, I'm going to focus a little bit on the theory. Ethana vidathila can things be reordered and the theory moola mudichikalam adai eduthittu subsequently we'll apply it into this question and find out the answer to this, right? So part 1 is basically theory recap. Enna panna porena, we'll quickly run through, take a simple example, build the basis, and then arrive at a formula to find out in how many ways can things be reordered, right? Enna pandrona, I'm going to take one simple example. Let's take three distinct objects, right? The objects vandu let's say are A, B, and C, and we are trying to reorder these three objects in three places, 1, 2, and 3. Simple example eduthona, say there are three chairs numbered 1, 2, and 3, and moon students A, B, C will have to be seated in these three chairs, right? Such that and the moon student e okkara vekkanum, all three chairs should be occupied. Essentially what I'm trying to say is எந்த ஸ்டூடெண்ட்டும் ரெண்டு சேர்ல உட்கார மாட்டாரு, ரெண்டு சேர் எடுத்துக்க மாட்டாரு. அதே மாதிரி எந்த சேர்லயும் மோர் தென் ஒன் ஸ்டூடெண்ட் உட்கார மாட்டாங்க. சோ ஈச் சேர் will have exactly one student. எத்தனை விதத்துல பண்ண முடியும்? லெட்ஸ் லுக் அட் இட். லெட்ஸ் ஆக்சுவலி சி ஹவு இட் குட் ஹேப்பன். லெட்ஸ் சே ஏ வாக்ஸ் இன்டு தி ரூம். எத்தனை சாய்ஸஸ் இருக்கு ஏக்கு? ஏ குட் டேக் எனி ஒன் ஆஃப் த த்ரீ வேகன்சிஸ் பிகாஸ் ஏ இஸ் த ஃபர்ஸ்ட் பர்சன் ஹூ இஸ் வாக்கிங் இன். சோ ஏ ஹஸ் காட் த்ரீ சாய்ஸஸ் ஃப்ரம் விச் ஹி கேன் செலக்ட் த சேர் இன் விச் ஹி கேன் சிட். A vandu let's say has taken the first chair. When B walks in, the number of choices that B will have will be down to 2. இந்த மீதி இருக்கிற ரெண்டுல ஏதோ ஒன்னு தான் B எடுக்க முடியும். The number of choices for B is equal to 2. B வந்து இந்த சேர்ல உட்கார்ந்துட்டாருன்னா, C உள்ள வரும்போது Cக்கு எத்தனை சாய்ஸ் இருக்கும்? இருக்கிற ஒரே ஒரு சேர்ல உட்கார்ந்தாதான் C உட்கார முடியும். The number of choices for C is equal to 1. So the number of choices, total number of ways in which we can manage it is basically 3 ways for A into 2 ways for B into 1 for C. இது என்ன சொல்லுவோம்னா, we'll call it as 3 factorial, or இதுக்கு value எவ்வளவு? This is equal to 6. இந்த ஆறு விதம் என்னங்கிறதையும் நான் எழுதி காமிச்சிடறேன். So we'll know what we are talking about. ABC, இந்த chairs வந்து 1, 2, 3 numbers இருந்தனா, it could be ABC or it could be ACB. முதல் chairல A உட்காரலாம், ரெண்டாவதுல C, மூணாவதுல B, or it could be BAC, or it could be BCA, or it could be CAB, or it could be CBA. Right? These are the 6 ways. 1, 2, 3, 4, 5, 6. So நம்ம கையில மூணு ஆப்ஜெக்ட்ஸ் இருந்ததுன்னா அது எத்தனை விதத்துல ரீஆர்டர் பண்ண முடியும்? ஆறு விதத்துல பண்ண முடியும். யூஸ்வலி வில் கால் இட் அஸ் 3 ஃபேக்டோரியல் வேஸ். இதே இது மூணு ஸ்டூடெண்ட்டுக்கு மேல 4 ஸ்டூடெண்டா இருந்தா என்ன வந்திருக்கும்? ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்ட்டுக்கு 4 சாய்ஸ் இருந்திருக்கும், ரெண்டாவது ஸ்டூடெண்ட்டுக்கு 3, தேர்ட் ஸ்டூடெண்ட் லேப் 2, அந்த லாஸ்ட் ஸ்டூடெண்ட் விலாப் 1. ஸோ திஸ் இஸ் கோயிங் டு பி ஈக்குவல் டு 4 ஃபேக்டோரியல். ஸோ 10 ஸ்டூடெண்ட் இருந்தா இட்ஸ் கோயிங் டு பி 10 ஃபேக்டோரியல். ஸோ வில் அரைவ் அட் அன் எக்ஸ்பிரஷன் டு ஃபைண்ட் திஸ் ways of reordering r objects. இப்ப நமக்கு இல்ல 4 ஸ்டூடெண்ட், 10 ஸ்டூடெண்ட் இல்ல r ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்க எத்தனை விதத்துல இந்த 10 இடங்கள்ல இல்ல 6 இடங்கள்ல we could have reordered them. We can reorder them in r factorial ways. So first step we took an example. Subsequently we have arrived at an expression in how many ways can r objects, distinct objects, can be reordered. They can be reordered in r factorial ways. So part 1 முடிச்சோம், theory over. Now let's apply this theory into this question, which is part 2. The question என்ன சொல்லிருக்காங்க? பியூட்டிங்கிற வேர்டை எத்தனை விதத்துல ரீஅரேஞ்ச் பண்ணணும் such that the vowels appear together. இப்போ இந்த பியூட்டிக்கு இந்த கன்ஸ்ட்ரெயின்ட் இல்லாம இருந்திருந்தா அது எத்தனை லெட்டர்ஸ் இருக்கு? அதுல 6 லெட்டர்ஸ் இருக்கு. இந்த 6 லெட்டர்ஸ் எத்தனை விதத்துல ரீஆர்டர் பண்ணிருப்போம்? 6 ஃபேக்டோரியல் வேஸ். இதுதான் வந்து இஸ் வாட் அப்ளைங் ஆர் தியரி ஆஸ் இட் இஸ், ரைட்? பட் தட் இஸ் நாட் வாட் வி வாண்ட். நம்ம க்வெஸ்சன் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டான க்வெஸ்சன். நம்ம க்வெஸ்சன் என்ன சொல்லியிருக்கான்? வவல்ஸ்லாம் சேமா இருக்கணும், சேர்ந்தே வரணும் அப்படின்னு சொல்றோம். எத்தனை வவல்ஸ் இருக்கு நமக்கு? E is a vowel, A is a vowel, and U is a vowel.
அவன் என்ன சொல்றான்னா, இந்த ரீஅரேஞ்ச்மெண்ட் எல்லாம் பண்ணி பார்க்கும்போது இந்த EAU எப்பவுமே சேர்ந்து சேர்ந்து வரணும் அப்படிங்க. வில் மேக் இட், அதை பண்றதுல என்ன பண்ண முடியும், இந்த EAU எப்பவுமே சேர்ந்து இருக்கணும்னா அது மூணையும் சுத்தி ஒரு செலோ டேப் போடுறோம்னு வச்சுங்க, அது பிளாஸ்டிக் லெட்டர்ஸ் இருக்கணும். So we'll call these three as not three distinct letters, we'll call it as one unit. For sake of simplicity, in the unit X nu solalam. So ipo namakayila enna irukku, B nu or letter, EAU adha X nu solra or unit, adukapra T irukku, apra Y irukku. So adutha step la elugina na it's going to be or B X T Y. Idha reorder panna maari irukum, ena namakku vandha vowels la epovume sendu varanungranga. BXTYங்கிறது என்னது, நாலு டிஸ்டிங்க் லெட்டர்ஸ், நாலு டிஸ்டிங்க் ஆப்ஜெக்ட். இதை எத்தனை விதத்தில் ரீஆர்டர் பண்ண முடியும், போனதிலே பார்த்துருக்கோம், ஃபோர் ஆப்ஜெக்ட்ஸ் கேன் பி ரீஆர்டர் இன் ஃபோர் ஃபேக்டோரியல் வேஸ். ஸோ BXTY கேன் பி ரீஆர்டர் இன் ஃபோர் ஃபேக்டோரியல் வேஸ். பட் இதோட முடிஞ்சிருச்சா, முடியல. ஏன்னா இந்த எக்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, எக்ஸ்ன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம். பட் இந்த எக்ஸ் ஆக்சுவலாக ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா என்ன இருக்கும், எக்ஸுக்குள்ள பார்த்தா ஒரு EAU இருக்கும். அவன் அந்த வவல்ஸ்லாம் சேர்ந்து வரணும்னு சொல்லியிருக்கானே தவிர அது EAU-ன்னு தான் வரணும்னு அவசியம் இல்லை. இந்த உள்ள போன பார்த்தா இது வந்து இட் குட் பி EUA-ஆ இருக்கலாம், ஆர் இட் குட் பி AEU. இந்த மாதிரி எத்தனையோ விதத்தில் ரீஆர்டர் பண்ண முடியும். இந்த எக்ஸை ஓப்பன் பண்ணி பார்த்தா எக்ஸில் என்ன இருக்கு, எக்ஸ் ஹஸ் காட் த்ரீ லெட்டர்ஸ் EAU. இது மூணு எத்தனை விதத்தில் ரீஆர்டர் ஆகிக்கும் அதுக்குள்ளேயே, திஸ் கேன் ரீஆர்டர் அமங்ஸ்ட் இட் செல்ஃப் இன் த்ரீ ஃபேக்டோரியல் வேஸ். ஸோ இந்த BXTY-ன்னு பார்த்தா எக்ஸ்ன்னு எடுத்து பார்த்தோம்னா ஃபோர் ஃபேக்டோரியல் வேஸ் இருக்கு. அந்த எக்ஸை ஓப்பன் பண்ணி அதை எத்தனை விதத்தில் ரீஆர்டர் பண்ண முடியும்னு பார்த்தோம்னா எல்லாத்தையுமே என்னென்ன, திஸ் கேன் பி AUE. அதுக்கப்புறம் யோகனோட ஹேப் யூஏஇ யூஇஏ. ஸோ இந்த எக்ஸ் இந்த இடத்துல ரெண்டாவது இடத்துல இருந்துச்சுனாலே அதுக்கு வந்து ஆறு விதம் இருக்குது, ஆர் த்ரீ ஃபேக்டோரியல் வேஸ் இருக்குது. ஸோ ஒவ்வொரு இடம் எக்ஸ் எடுக்கும்போது ஒவ்வொரு ஃபோர் ஃபேக்டோரியல் ரீஅரேஞ்ச்மெண்ட்டுக்கும் இந்த எக்ஸை வந்து த்ரீ ஃபேக்டோரியல் வேஸில் நம்ம ரீஆர்டர் பண்ண முடியும். ஸோ மொத்தமாக நமக்கு எத்தனை ரீஆர்டரிங்ஸ் பாசிபிள், ஃபோர் ஃபேக்டோரியல் வேஸ் டு ரீஆர்டர் கீப்பிங் இட் அஸ் அன் எக்ஸ். அந்த எக்ஸ் மாத்திரம் எத்தனை விதத்தில் ரீஆர்டர் ஆகும், கேன் ரீஆர்டர் இன் த்ரீ ஃபேக்டோரியல் வேஸ். ஸோ தி ஆன்சர் இஸ் ஃபோர் ஃபேக்டோரியல் இன்டு த்ரீ ஃபேக்டோரியல், விச் இஸ் ஆன்சர் சாய்ஸ். Right? So this is essentially the idea behind it. In the topic vandu illa konja kashtamana topic, enna pannunga topic la vandu common or popular questions irukum, adula vandu oru 50 60 question potuttu concept therinjitinga usually transcript la kekkuradhu adula irundhu edhavadhu nu varum vanda nama concept therinja crack panniduga illa theriyalena transcript examination la 20 kelvi quant la irukku yaarume 20 ku 20 me podradhu state first kuda avula poda matanga indha topic la namakku theriyada question avanchina கம்ஃபர்டபுளாக ஸ்கிப் பண்ணிட்டு அடுத்த டாபிக் போயிடுங்க. ஏன்னா இதில் போயிட்டு அங்கே எக்ஸாமில் நம்ம வந்து ரிசர்ச் பண்ணுறதுக்கெலாம் டைம் கிடையாது. ரைட், ஸோ வில் கீப் திஸ் இன் மைண்ட். இந்த டாபிக் இஸ் அ ஹாட் டாபிக், தெரிஞ்ச கேள்வியாக இருந்தால் மாத்திரம் பண்ணுவோம், இல்லாட்டி விட்டுருவோம். டான்செட் ப்ரெப் அசிஸ்டன்ஸ் பண்ணால் கிளாஸஸ் அட் சென்னை பண்ணுறோம். அசன்ட் எஜுகேஷன் ரன்ஸ் கிளாஸஸ் ஃபார் டான்செட் அட் சென்னை. விசிட் அவர் வெப்சைட் tanset.asanteducation.com. பாஸ்ட் இயர் கொஸ்டின் பேப்பர் போன வருஷம் டான்செட் பேப்பர்லாம் வேணால் கேன் விசிட் திஸ் வெப்சைட் a1.4qa.co. can reach us at 9600484. Best wishes for your TANSET preparation.